Good morning, student. Today, 7th standard, subject social science, topic pillars of democracy. ஜனநாயகத்தினுடைய தூண்கள் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். We have seen that democracy is considered the best form of government. In this chapter, we will discuss those features of democracy which make it superior to all other forms of government. These elements are the essential conditions for the successful working of a democratic government. அதாவது பார்த்தா ஜனநாயகத்தின் தூண்கள், அரசியல் அறிவொளி பெற்ற குடிமக்களுக்கு அரசாங்கத்தின் செயல்திறனை தீர்ப்பளிக்கும் விதமான பந்தய வடிவத்தை குறைத்து மதிப்பிட முடியும் என்பதை இந்த அத்தியாயத்தில் தங்கள் பிரதிநிதிகளின் சரியான தேர்வை அனைத்து அம்சங்களும் செய்ய முடியும். Enlightened citizens, we know that democracy stands for the expressions of the will of the people. It is the very basis of a democratic government. In a democracy, changes are brought about by the collective will of the people and not by the use of force. To make the right choices and arrive at the right decisions, every citizen should be well informed and socially responsive. It does not mean that they should be highly educated and possess university degrees, but they should be enlightened enough to make responsible decisions. Thus, the political awareness is an important condition of a democracy. வாக்காளர்கள் வேட்பாளர்கள் அளித்த பொய்யான வாக்குறுதிகள் ஒரு ஜனநாயக முதிர்ச்சி சக்தி ஆகியவற்றால் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. மக்களின் கூட்டு விருப்பத்தால் சட்டமன்றத்தின் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான மாற்றங்கள் கொண்டு வரப்படுகின்றன. மேலும் தேர்தல் என்பது ஜனநாயகத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். சரியான தேர்வுகளை எடுக்க வெவ்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுகின்றன. The politically enlightened citizen will be able to judge the performance of the government and make the correct choice of their responsive by evaluating the merits and the demerits of the different candidates. Such voters will not be easily swayed by false in the promises made by the candidate or by the money or muscles powers. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது இந்த விஷ் லீடர்ஷிப். இன் லார்ஜ் கண்ட்ரிஸ் பீப்புள் கேனாட் டைரக்ட்லி அட்மினிஸ்டர்ஸ் தெம் செல்ஃப் த எலக்ட் த பொலிட்டிக்கல் லீடர் டு ரெப்ரசன்ட் தெம் த லெஜிஸ்லேச்சர். த எலெக்ஷன்ஸ் ஆர் அன் இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் டெமோக்ரஸி. டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கான்செஸ்ட் த எலெக்ஷன் பை ஃபீல்டிங் தேர் கேண்டிடேட். இந்த பார்ட்டி லீடர்ஸ் enlighten the voters at the time of the elections. As part of the election campaigns, several public meetings are held in which various issues and problems are discussed. This helps people to make up their minds about whom to vote for. Once elections are over, the party which gets the majority forms of the government. If none of the parties gets a majority, a coalition government is formed. தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு பகுதியாக பல பொதுமக்கள் உயர்கல்வி கற்றவர்கள் பல்கலைக்கழகம் நடத்துகிறார்கள். அரசியல் விழிப்புணர்வை யாருக்கு வாக்களிப்பது என்பது குறித்து அவர்களின் மனதை உருவாக்குவது ஒரு முக்கியமான நிபந்தனையாகும். தேர்தல்கள் முடிந்ததும் பெரும்பான்மை பெரும் கட்சி அரசாங்கத்தை உருவாக்குகிறது. எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் ஜனநாயகத்தின் கூட்டணி அரசாங்கம் உருவாகிறது. அத்தகைய புத்திசாலித்தனமான தலைவர்கள் அரசாங்கத்தை நடத்தினால் நாடு உண்மையான ஜனநாயகத்தில் முன்னேற்றம் அடையும். Thus, if the voters are enlightened, they will only elect leaders who are efficient and committed. If such the wish leaders run up the government, the country will progress in the truly democratic manner. நெக்ஸ்ட் பார்க்கறது சவுண்ட் பப்ளிக் ஒப்பீனியன். த பப்ளிக் ஒப்பீனியன் ஆஸ் எ டிசிஷன்ஸ் மேக்கிங் மெக்கானிசம் பிளேஸ் எ மேஜர் ரோல் இன் எ டெமோக்ரஸி. எ டெமோக்ரட்டிக் சிஸ்டம்
grants of the people right to the formulate the sound public opinion and the right to express it properly. No democratic governments can ignore the public opinion. If the governments ignores or represses public opinion, the people can remove it that next election. So what is public opinion? The wishes of the people of many of issue or problem may be described as public opinion. It may not be the opinion for all the people. It generally is the opinion of the majority of the people. At times, even a majority may express an opinion which may be in the interested by the entire community. Enlightened citizens lead by its leaders can create the sound public opinion. There are many agencies such as political party and mass media that help in formulating the public opinion. If these agencies functions selflessly, the country will have a sound public opinion, which is so essential for the democracy. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்காமடேஷன் ஆஃப் த டிஃப்ரென்சஸ், அதாவது வேறுபாடுகளையே ஒப்புதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் இஸ் ரன் பை த பார்ட்டி ஆர் ஏ கொலேஷன் ஆஃப் பார்ட்டி தட் கெட்ஸ் த மேன் ஆஃப் த பீப்புள் டேம் ஆஃப் த மெஜாரிட்டி ஆஃப் சீட்ஸ் ஆர் ஓட்ஸ். வாட் ஹேப்பன்ஸ் டு த மைனாரிட்டி தென்? கேன் த பி ignored or neglected? No, in a democracy. Every group, however small it may be, must be allowed to voice its opinion. Tolerance and inclusiveness are important feature of democracy. பெரும்பான்மை இடங்கள் அல்லது வாக்குகளின் அடிப்படையில் மக்களின் ஆணையும் பெறும் கட்சியின் அரசாங்கம் கூட்டணி. அப்போது சிறுபான்மைக்கு என்ன நடக்கும்? அவற்றை புறக்கணிக்க முடியுமா? இல்லை. ஒரு ஜனநாயகத்தின் ஒவ்வொரு குழுவும் அது எவ்வளவு சிறிதாக இருந்தால் அதன் கருத்தை குரல் கொடுக்க அனுமதிக்க வேண்டும். அந்த லெட் அஸ் சப்போஸ் எ மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஆஃப்டர் கம்மிங் த பவர் டிசைட்ஸ் டு கீப் த லீடர்ஸ் ஆஃப் த ஒப்பீனியன் அண்டர் அரஸ்ட் இன் ஆர்டர் டு கீப் தம் அவே ஃப்ரம் ஆர்கனைசிங் பீப்புள் against government policies. Can it be called a democratic government? No, it is a clear case of the intolerance which destroys the very foundation of democracy. Just as an intolerant majority can damage the country, democratic structures show also an intolerant minority can do the same. Unnecessary agitations, bans and violent protest etc. become forms of minority intolerance when the cripples public life and the create roadblocks from the implementation of the people friendly programs of the government. Therefore, it is essential in a democracy to respect the freedom of the majority to run the government and the minority's freedom to express its opinion. The latter also gives the minority the freedom to formulate public opinion against the wrong the policies of the governments. பெரும்பான்மை அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வந்த பின் அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை ஒழுங்க அமைப்பதிலிருந்து அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான எதிர்கட்சி தலைவர்களை கைது செய்ய முடிவு செய்கிறது என்று வைத்துக் கொள்வோம். கொள்கைகள் இதை ஜனநாயக அரசு என்றும் அழைக்கலாமா? இல்லை, இது சகிப்புத்தன்மையின் தெளிவாண்மைக்கு இது ஜனநாயகத்தின் அடித்தளத்தை அளிக்கிறது. டாலரன்ஸ் ஈஸியர் விச் மேக்ஸ் ஃபார் எ சக்சஸ்ஃபுல் டெமோக்ரஸி. இட் இஸ் நீடட் அமேங் த பொலிட்டிக்கல் பார்ட்டி இண்டிவிஜுவல்ஸ் த கம்யூனிட்டிஸ் த ரிலீஜியஸ் பாடிஸ் அண்ட் த சொசைட்டி அட் லார்ஜ். All should respect the right and view of others. Since ancient time, India has been known for its tolerance.
it has welcomed different races, faiths, and idea of the people. India's unity in diversity makes it unique among world nation. அடுத்து நம்ம பார்க்கிறது தேவையான கிளர்ச்சிகள் வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் ஜனநாயக அரசாங்க கட்சியில் அரசியல் நடத்தப்படுகின்றது. அடுத்து டிசிப்ளின் சிட்டிசன் த ஃபார் எஃபிஷியன்ஸ் ஃபங்க்ஷனிங் ஆஃப் ஏ டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் த சிட்டிசன்ஸ் ஆஃப் த கண்ட்ரி நீட் டு பி த பொலிட்டிக்கலி அவார்ட் அண்ட் டிசிப்ளின்ஸ் த ஃபர்ஸ்ட் இட் மீன்ஸ் தட் த சிட்டிசன்ஸ் ஷுட் பி அவர் ஆஃப் த ரைட்ஸ் டு டியூட்டீஸ் They should be willing to fight for their rights as also they equally willing to perform their duties. அதாவது ஃபர்ஸ்ட் முதலாவது குடிமக்கள் தங்கள் உரிமைகளை மற்றும் கடமைகள் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். The second, the violence or use of force has no place in a democracy. Repressions, not corrections, is the method of such governments. People should use persuasions to bring about change. This is the possible only in the citizen and disciplined. இரண்டாவதாக வன்முறை அல்லது சக்தியை பயன்படுத்துறதுக்கு ஒரு இடமும் இல்லை. அடுத்து தேர்ட் ஃப்ரீடம் பீயிங் த எசன்ஸ் ஆஃப் த டெமோக்ரஸி டிஸ்கிரிமினேஷன்ஸ் ஆர் அன்அவைலபிள் பீப்புள் சுட் ரெஸ்பெக்ட் த Voice of others, even if those views are in sharp contrast with their own. Thus, enlightened, tolerant, and the disciplined citizen are an essential conditions for the successful working of a democracy. மூன்றாவதாக சுதந்திரம் ஜனநாயகத்தின் சாரமாக இருப்பதால் கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியாதவை. அடுத்து discipline the political party generally representative of the people are elected with the help of the political party. This party helps in creating public opinion and the persuading the people to vote for them. The select candidate and work towards their victory. The party formulate the policies and seek to the implement them when they come to power. If the parties are well oriented and disciplined, the elections will be smooth and the governments will function efficiently. உங்கள் அரசியல் கட்சிகள் உள்ள மூன்று அரசியல் கட்சிகளும் ஜனநாயகத்தின் ஆன்மா என்று பெயரிடப்படுகிறது. Name any three political parties in your state. The political parties are the soul of democracy. It is important that party have a national outlook. They should place national interest above everything else. They should not stand for a particular religion, caste or region. The party based on such narrow considerations may cause unrest among the people and even lead by fragmentations of the nation. National integration, not fragmentations, should be goal of all parties. ஒரு ஒரு தேசிய முக்கிய கட்சி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மதம் சாதி அல்லது பிராந்தியத்திற்கு நிற்கக்கூடாது. இது போன்ற குறுகிய கருத்தாய்வுகளின் அடிப்படையில் கட்சிகள் மக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தும். அடுத்து சோசியல் அண்ட் எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி டெமோக்ரஸி இஸ் பேஸ்ட் ஆன் த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஈக்குவாலிட்டி அண்ட் ஹியூமன் டிக்னிட்டி Therefore, a democratic society should be free from all forms of discrimination such as caste, subcaste, gender, region and languages. All sections of the society should be equal partners in the development of the community. ஜனநாயகம் சமத்துவம் மற்றும் மனித கௌரவத்தின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. எனவே ஒரு ஜனநாயகம் சமூகம், ஜாதி, துணை ஜாதி, பாலினம், பிராந்தியம் மற்றும் மொழி போன்ற அனைத்து விதமான பாகுபாடுகளிலேயே விடுபட வேண்டும். த ரூல் ஆஃப் லா, விச் இஸ் அண்ட் எசென்சியல்ஸ் எலிமெண்ட் ஆஃப் டெமோக்ரஸி, மீன் தட் எவரி சிட்டிசன் இஸ் ஈக்குவல் பிஃபோர் த லா. சட்டத்தின் முன் அனைத்து குடிமக்களும்
சமமானவர்கள். வி ஆல்சோ ஹேவ் எ ஜட்ஜிக்கல் சிஸ்டம் விச் எனி ஒன் கேன் அப்ரோச் இன் ஜஸ்டிஸ் ஹேஸ் பீன் டெனைட் டு ஹர் ஆர் ஹிம் பட் டஸ் திஸ் கேரண்டீஸ் ஜஸ்டிஸ் அண்ட் ஃபேர்னஸ் இன் த எவ்ரிடே லைஃப் ஆஃப் த பீப்புள். தேர் கேன் பி சம் பீப்புள் ஹூ திங்க் தே ஆர் சுப்பீரியர் டு அதர்ஸ் தேர் அரோஞ்ச் த மே மேக் தம் லுக் அட் அதர் அஸ் த இன்ஃபீரியர் ஹியூமன் பீயிங் ஆர் சால்ஸ் ஆர் சர்வன்ஸ் ஷம் மே ஈவன் இன்டூ இன் இன்சல்ட்டிங் த வீக்கர் ஒன்ஸ் த்ரோ ஹேஸ் வேர்ட்ஸ் அண்டு மேலிகுலஸ் டீட்ஸ் சச் ஹியூமிலிட்டேஷன்ஸ் ஆர் கிளியர் வயலேஷன்ஸ் ஆஃப் ஹியூமன் டிக்னிட்டி. ஹியூமன் டிக்னிட்டி இஸ் த கோர் வேல்யூ ஆஃப் டெமோக்ரஸி. எ சொசைட்டி கேன் பி கால்டு டெமோக்ராட்டிக் ஒன்லி இஃப் ஆல் இட்ஸ் மெம்பர்ஸ் ஆர் ரெஸ்பெக்டட் த ஹியூமன் பீயிங்ஸ் அண்ட் வித் டிக்னிட்டி. இட் இஸ் ஈக்வாலிட்டி இம்பார்ட்டன்ட் not to have economic disparity in the society. None should serve and none should be a denied the basis as necessities of life. If there is abundance on one hand and one poverty on the other, there can no true democracy. Thus, social and economic equality is an essential conditions for the successful working of டெமோக்ரஸி. சமுதாயத்தின் பொருளாதார நீதி ஏற்றத்தாழ்வு ஏற்படாமல் இருப்பது முக்கியம். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளை எதுவும் மறுக்கப்படக்கூடாது. அவர் கான்ஸ்டியூஷன்ஸ் அன்டச்சபிலிட்டி இஸ் அபாலிஷ்டு அண்ட் இட்ஸ் ப்ராக்டிஸ் இன் எனி ஃபார்ம் ஆஃப் ஃபார்பிட்டன். த என்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் ஆஃப் எனி டிசபிலிட்டி அரைசிங் அவுட் ஆஃப் அன்டச்சபிலிட்டி ஷல் பி அண்ட் ஆஃபன்ஸ் பனிசபிள் இன் அக்கார்டன் வித் லா பார்ட் தேர்ட் ஆர்டிகல் 17. நமது அரசியலமைப்பு கூறுகிறது தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது. எந்த வடிவத்திலும் அதன் நடைமுறை தடை செய்யப்பட்டுள்ளது. தீண்டாமை என்பதிலிருந்து எழும் எந்த ஒரு இயலாமையும் அமல்படுத்துவது சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். லெசன் கம்ப்ளீட்டட். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்.